2.1 ஆம்பிளிஃபையர் வந்து அசெம்பிள் பண்ண போகிறோம். 4 வோல்ட் 24 024 5 ஆம்ப்ஸ் யூஸ் பண்ணுறோம். ஐசி போர்டு வந்து 4191ஓடது. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐசி கிட்டு பவர் சப்ளை போர்டு வந்து ரெடி பண்ணியாச்சு. எங்கெங்கே வைக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் மேட்ச் பண்ணி ஓரளவுக்கு வந்து நம்ம பண்ணிட்டோம். இது வந்து 4191ஓட ஐசி. பின்னாடி சிடி மோடு இருக்குல்ல, சிடி மோடு போனோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த நாய்ஸ் ஃபுல்லாகவே வரல. அவ்வளோ அந்த நாய்ஸ் ஃபுல்லாக வரல. கேட்குதான்னு தெரில, உங்களுக்கு ஆடிபிளாக இருக்கேன்னு தெரில. ஹலோ வணக்கம் நண்பா, இது உங்கள் லோகநாதன். இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த வீடியோவில் வந்து நம்ம ஒரு 2.1 ஆம்பிளிஃபையர் வந்து அசெம்பிள் பண்ண போகிறோம். ஸோ இந்த ஆம்பிளிஃபையர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஹெவியாக வந்து அசெம்பிள் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு என்னென்ன மெட்டீரியல் வந்து உள்ளே வாங்கியிருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேபினெட் ஒன்று வாங்கியிருக்கோம். ஸோ இது வந்து ஃப்ரண்ட் கேபினெட் வந்து ஃப்ரண்ட் பேனலு தனியாக வரும், எடுத்துங்க வச்சுக்கணும். உள்ளே வந்து இன்டீரியர் என்னென்ன இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து இன்னரில் வந்து இருக்குது. மெயின் கேபிள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஹெவியாகவே வாங்கியிருக்கோம். ஸோ நம்ம யூஸ் பண்ணுறது வந்து டிரான்ஸ்ஃபார்மர். இது டிரான்ஸ்ஃபார்மர் வந்து பார்த்திங்க அப்படின்னா 24 வோல்ட் 24 024 5 ஆம்ப்ஸ் யூஸ் பண்ணுறோம். ஸோ அதனால் வந்து நம்ம கொஞ்சம் கேஜுவலி ஹெவியாக இருக்கிற ஒயரே வந்து வாங்கியிருக்கோம், மெயின் ஒயரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த ரிப்பன் ஒயர் வாங்கியிருக்கோம் உள்ள ஒயரிங் பண்ணுறதுக்கு. இது இல்லாமல் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து நம்மளுக்கு வந்து இந்த கிட்டு தேவையான இந்த இது நாபு இதெல்லாமே வந்து இதில் இருக்கும். எக்ஸ்ட்ரா ஒரு ஃபியூஸ் ஒன்று வாங்கியிருக்கோம். ஃபியூஸ் வந்து அடிஷ்னலாக கஸ்டமர் வந்து கேட்டாங்கன்னு சொல்லிட்டு ஃபியூஸ் ஒன்று வாங்கியிருக்கு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்ரீ கம்பெனியோட ஐசி போர்டு வந்து 4191ஓடது. ஸோ 4191 ஐசி போர்டு. அதுக்கப்புறம் இங்கே வந்து இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பவர் சப்ளைக்கு தேவையான கெப்பாசிட்டரு, அந்த கெப்பாசிட்டர் அதெல்லாம் அந்த கவரில் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ப்ரீஆம்ப் போர்டு. இது வந்து நம்மளுக்கு பேஸ் டபுள் போர்டு சன் கம்பெனியோடது வாங்கியிருக்கோம். அடுத்தது வந்து இது வந்து ஸ்க்ரூ பாக்கெட்டு. இது வந்து பவர் சப்ளை. இந்த பவர் சப்ளை போர்டுக்கு இந்த பவர் சப்ளை வந்து இந்த போர்டு அசெம்பிள் பண்ணுறதுக்கு ஒரு பிசிபி வாங்கியிருக்கோம். இது வந்து ப்ளூடூத்து, முன்னாடி ஃப்ரண்ட் பேனல் ப்ளூடூத் பேனலு. அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கூலிங் ஃபேன் ஒன்று வாங்கியிருக்கோம். அதுக்கு தேவையான கிரில் ஒன்று இருக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து 7812 வந்து 12 வோல்ட் வந்து அந்த கிரில்லுக்கெல்லாம் வந்து ஐடியலாக போகணும். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா 12 வோல்ட் ரெகுலேட்டர் ஒன்று போட்டுக்கலாம். அது இல்லாமல் வந்து 5 வோல்ட் ரெகுலேட்டர் ஒன்று வாங்கியிருக்கு. இது வந்து செலக்டார் சுவிட்சு ஃப்ரண்ட்டில் வச்சுக்கிறதுக்கு. அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து பின்னாடி வந்து நம்ம இன்புட் எடுக்கிறதுக்கு டிவிடி இருந்தாட்டும் இல்லை ஆக்ஸ் இன்புட் கொடுக்குறோம் இல்லையா, அது வந்து எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு இது. அடுத்தது வந்து இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஐசி கிட்டு. அது போக வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து டயோடு வாங்கியிருக்கோம், இந்த பவர் சப்ளை போர்டுக்கான டயோடு. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து 4191. போர்டில் வந்து ஸ்டீரியோ பண்ணுறது தான். பிரிட்ஜ் பண்ணியிருந்தால் அதில் மோனோவாக இருக்கும், இல்லை தனித்தனியாக வச்சுருந்தோம்னா அதில் ஸ்டீரியோவாக இருக்கும். இதில் மென்ஷன் பண்ணியிருக்கிறதெல்லாம் ரீசன் இல்லை. அடுத்து வந்து சாக்கெட் வந்து 3 எடுத்திருக்கோம். இது டிரான்ஸ்ஃபார்மர் வைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ள வந்து நல்லா ஹெவியாகவே வாங்கியிருக்கோம். ஸோ இதான் வந்து டிரான்ஸ்ஃபார்மரு. நம்ம வந்து கிட்டத்தட்ட வந்து எல்லாம் ஓரளவுக்கு வந்து ஃபிட் பண்ணிவிட்டு, என்னால் வந்து ஃபுல்லாக வந்து ஃபிட் பண்ணி எடுக்க முடியாது. ஃபிட் பண்ணுறதெல்லாம் எடுத்தோம்னா நம்மளுக்கு வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போகும். ஸோ நம்ம வந்து இதை வந்து அசெம்பிள் பண்ணுற ஃபஸ்ட்டு வீடியோ அப்படிங்கிறதுனால நம்ம வந்து குயிக்காக வந்து அசெம்பிள் பண்ணிட்டு நான் வந்து ஒவ்வொன்றா சொல்கிறேன். இன்கேஸ் உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து அசெம்பிளிங் வீடியோ ஒன்று தேவைப்பட்டுச்சு, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் பண்ணுறதெல்லாம் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து ஃப்யூச்சரில் வந்து அதை ஆட் பண்ணலாம். நான் வந்து இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். அப்படின்னா நம்ம வந்து இந்த பவர் சப்ளை போர்டு வந்து அப்படியே அசெம்பிள் பண்ணிக்கலாம். அசெம்பிள் பண்ணிட்டு நான் காட்டுறேன். பவர் சப்ளை போர்டு வந்து ரெடி பண்ணியாச்சு. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா 24 வோல்ட்டுக்கு, இது வந்து 12 வோல்ட்டுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா 12 வோல்ட் ரெகுலேட்டர் யூஸ் பண்ணியிருக்கோம் 7812. உள்ள மாட்டுற ஃபிட்டிங்கெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஹோல்ஸ் போட்டு கரெக்டாக மேட்ச் பண்ணி எங்கெங்கே வைக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் மேட்ச் பண்ணி ஓரளவுக்கு வந்து நம்ம பண்ணிட்டோம். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா லெஃப்ட் ரைட்டு சேனலுக்கு வந்து நம்ம வந்து ஸ்டீரியோ போர்டு வந்து வாங்கியிருக்கோம். அது வந்து உதயா கம்பெனியோட
ஸ்டீரியோ போர்டு 4191க்கு வாங்கியிருக்கோம். ஸோ இது வந்து 4191க்கு ஓட ஐசி. ஸோ இந்த ஹீட் சிங்க்கு. ஸோ இதை வந்து நம்ம வந்து ஹீட் சிங்க்கு எல்லாமே வந்து ஃபிட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நான் ஃபிட் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் ஒயரிங் பற்றி நான் வந்து சொல்லலாம், ஃபர்தராக டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகே, இந்த செட்டு வந்து ஒர்க்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. நம்ம இப்போதைக்கு சப்பு மட்டும் வந்து டிசேபிள் பண்ணி வச்சுருக்கோம். அண்ட் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து இது வந்து பார்த்திங்க அப்படின்னா உதயா கம்பெனியோட 4191 ஸ்டீரியோ போர்டு லெஃப்ட் ரைட்டுக்கு. இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்ரீ கம்பெனியோட 4191 மோனோ போர்டு சப்புக்கு. இது வந்து சப்பு பிரியம் போர்டு. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பேஸ் டபுள் போர்டு. அடுத்து இது வந்து பார்த்தா பவர் சப்ளை வந்து நம்ம தனியாக வந்து மேக் பண்ணிச்சு போர்டே வந்து. அண்டு வந்து அடிஷ்னலாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே வந்து ஒரு 5 வோல்ட் ரெகுலேட்டர் ஒன்று யூஸ் பண்ணியிருப்போம். இங்கே வந்து ஒரு 12 வோல்ட் ரெகுலேட்டர் ஒன்று யூஸ் பண்ணியிருப்போம். அண்ட் இதில் என்ன ஒரு கம்ப்ளைண்ட் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இப்போ வந்து எல்லாம் ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. ஆனால் வந்து இப்போ வந்து ப்ளூடூத் மோடில் இருக்குது. ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ப்ளூடூத் மோடில் இருக்குது. ப்ளூடூத் மோடில் வந்து நம்மளுக்கு வந்து சவுண்டு வச்சோம் அப்படின்னா ஒரு மாதிரி நாய்ஸ் வருது, கேட்குதா? இந்த மாதிரி நாய்ஸ் வருது. பட் இதே வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து பின்னாடி சிடி மோடு இருக்குல்ல, சிடி மோடு போனோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த நாய்ஸ் ஃபுல்லாகவே வரல. எவ்வளோதான் சவுண்டு வச்சாலும் நம்மளுக்கு அந்த நாய்ஸே வரல. இதே வந்து நம்ம ப்ளூடூத் மோட் போனோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து அது நாய்ஸ் வருது. ஸோ அது மாதிரி இறையிற மாதிரி சவுண்டு வருது. ஸோ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா கிரவுண்ட் வந்து இங்கே பண்ணியிருக்கோம், ப்ராப்பராக தான் வந்து இங்கேருந்து எடுத்து பண்ணியிருக்கோம். ஸோ இங்கேருந்து வந்து வரும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த கிரவுண்டு வந்து நிறைய சர்க்யூட் போய் வருது. ஸோ இந்த சர்க்யூட்டெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு வரும்போது இந்த கிரவுண்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து டைரெக்டாக இந்த 2 ஐசி போர்டு ப்ளஸ் வந்து வால்யூம் கண்ட்ரோலுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து இவ்வளோ சர்க்யூட் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு வரதுனால அந்த கிரவுண்ட் வந்து லேகிங்காக இருக்குது. இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து இதுலேருந்து இன்னொரு கிரவுண்டு வந்து நான் வந்து பற்ற வச்சுருக்கேன். பற்ற வச்சுட்டு நம்ம வந்து இதை வந்து பார்த்தோம் அப்படின்னா இதுலேருந்து பற்ற வச்சுருக்கேன். இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து யூஎஸ்பி போர்டு. ஸோ இந்த யூஎஸ்பி போர்டில் வந்து நான் வைக்கிறேன். வால்யூம் அப்படியே கண்ட்ரோல் ஆகிடுச்சு. ஸோ அந்த சவுண்டே வரல, அவ்வளோ அந்த நாய்ஸ் ஃபுல்லாக வரல. கேட்குதான்னு தெரில, உங்களுக்கு ஆடிபிளாக இருக்கேன்னு தெரில. சரிங்க, சவுண்ட் அதிகமாக வச்சுட்டு இப்போ கேட்குன்னு நினைக்கிறேன். சவுண்ட் அதிகமாக வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் வந்து இதில் வைக்கிற பாருங்கள், அவ்வளோதான், அந்த நாய்ஸ் சுத்தமாக வரல. ஸோ நம்மளுக்கு இங்கே வந்து கிரவுண்ட் லேக்கிங் ஆகிறது தான் அந்த ப்ராப்ளமே. ஸோ இந்த இடத்துக்கால வந்து நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா இங்கே வந்து இந்த கிரவுண்டு வந்து அடிஷ்னலாக இது கூட வச்சு சால்டர் பண்ணிடுறோம், அவ்வளோதான். ஸோ சால்டர் பண்ணிட்டோம்னாவே நம்மளுக்கு வந்து இந்த நாய்ஸ் வந்து அரெஸ்ட் ஆயிரும். ஸோ அதை பண்ணிவிட்டு நான் வந்து உங்களுக்கு போட்டு கட்டுறேன். ஓகே, அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து இங்கே வந்து கிரவுண்ட் பண்ணி இதை எடுத்துகிட்டு போய் அடிஷனலாக சப்பில் ஒரு கிரவுண்டு கொடுத்துருக்கோம். அண்டு வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கேருந்து எடுத்துகிட்டு வந்த கிரவுண்டு சப்புக்கு கொண்டு போயிருக்கு. இதுலேருந்து வந்து இந்த ரெகுலேட்டர் கொண்டு வந்திருக்கு, 5 வோல்ட் ரெகுலேட்டருக்கு. ஸோ அவ்வளோதான். இந்த ஒயரிங் வந்து ஃபுல்லாக பண்ணினதுக்கப்புறம் இப்போ எப்படி இருக்குது அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா பாரு ப்ளூடூத் ஆனில் தான் இருக்குது. சவுண்டு வந்து ஃபுல்லாக வைக்கிறேன். ஸோ அந்த நாய்ஸ் வந்து கம்மியாயிடுச்சு. ஸோ நாய்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப கம்மியாயிடுச்சு. கிட்டத்தட்ட வந்து ஃபுல்லாகவே லோ ஆகிடுச்சு. கிட்ட வச்சாலுமே நம்மளுக்கு ஆடிபிளாக இல்லை. இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாக வந்து நாய்ஸ் ட்ராப் ஆகிடுச்சு. இப்போ வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லை. லெஃப்ட் ரைட் சேனல் மட்டும் நம்ம வந்து டெஸ்ட் பண்ணிச்சு. நம்ம வீட்டில் வந்து சப் இல்லை, அதனால் வந்து சப் வச்சு டெஸ்ட் பண்ண முடியல. லெஃப்ட் ரைட் சேனல் வந்து டெஸ்ட் பண்ண வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் வந்து இது யூடியூப்பில் வந்து அப்லோட் பண்ண முடியல. என்ன ரீசன் அப்படின்னா நமக்கு காப்பிரைட் இஷ்யூ இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் என்னால் அப்லோட் பண்ண முடியல. இன்கேஸ் உங்களுக்கு வந்து இதோட சவுண்ட் குவாலிட்டி இந்த மாதிரிலாம் டெஸ்ட் பண்ணணும்னு தோணுச்சு அப்படின்னா நான் வந்து இதை வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். அதை இன்ஸ்டாகிராம் பேஜில் போய் பாருங்கள். இது இல்லாமல் வந்து நம்ம சப்பை ஆட் பண்ணி அதுக்கு தனியாகவும் வீடியோ போடுறேன். இதெல்லாமே வந்து நான் வந்து ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜில் போடுறேன். நீங்கள் அதில் வந்து ஆடியோ குவாலிட்டி செக் பண்ணிக்கோங்க. சப்பை ஆட் பண்ணுறதையும் நம்ம வந்து சேனலில் போடலாம், பட் ஆடியோ வந்து நம்ம வந்து பப்ளிஷ் பண்ண முடியாது. அதனால் ஆக்சுவலாக நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒயரிங் டீட்டெயில்ஸ் வந்து நம்மளால் வந்து ஃபுல்லாக வந்து சொல்ல முடியல. என்ன ரீசன் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கேமரா சப்போர்ட் இல்லை.
அதே சமயம் வந்து நான் டெய்லி ஒரு 1/2 hour இல்லைன்னா 1 hour தான் ஸ்பெண்ட் பண்ணுவேன் இந்த ஒயரிங்கு இது செட்டு போடுறதுக்கு எல்லாமே. ஸோ கிட்டத்தட்ட இது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 1 week பக்கமாக வச்சு நம்ம வந்து செட்டு பண்ணியிருக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது நம்ம வந்து டெய்லி ரொம்ப நேரம் வச்சு கேமரா எடுத்துகிட்டு இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எடுக்க முடியல. ஸோ அது ஒரு ரீசனுக்காக வந்து ஓகே, ஏதாவது நம்ம ஃப்ரீ டைமில் வந்து இதை பண்ணியிருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து ஃபுல்லாக வந்து கவர் பண்ணியிருக்கலாம். இன்கேஸ் உங்களுக்கு வந்து தேவைப்படுது அப்படின்னா நம்ம வந்து அடுத்து வேறு யாராச்சும் சொன்னாங்க அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு வந்து அதை வந்து ஒயரிங் டீட்டெயில்ஸோடு நான் வந்து ஃபுல்லாக போட்டு காமிக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு ஆம்பிளிஃபையர் மேக் பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம வந்து ஃபுல்லாக வந்து ஒயரிங் டீட்டெயில்ஸோடு நான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன். எனக்கு இப்போ வந்து டைம் இல்லாத ரீசன்னால வந்து நம்மளால் கேமரா வச்சு எடுத்தோம் அப்படின்னா இன்னுமே வந்து இன்னொரு வாரம் டிலே ஆகிருக்கும். ஸோ அதனால தான் வந்து நம்மளால் வந்து எடுக்க முடியல. வந்து இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அடிஷ்னலாக ஒரு யூஎஸ்பி போர்டுக்கு ஒரு ரிமோட் கிட் ஒன்று வரும். ஸோ அந்த ரிமோட் கிட் இது. ஸோ மேக்ஸிமம் நம்மளுக்கு ரிமோட் கிட்டு தேவைப்படாது.